ஹைல கைஸ், நான் தான் உங்கள் க்ளோரிஃபயர் பேசுகிறேன். என்னடா எல்லா வீடியோவும் பாதி வீடியோ டெலிட் ஆகிடுச்சுன்னு கேட்பீங்க. அது எதுவும் ஆயிடுச்சு கைஸ், அது போய் விடுங்க. இனி பார்த்தீங்கன்னா உட்டோப்பியா ஆர்ஜினில் பார்த்தீங்கன்னா பேரட் டெம்ப் பண்ணி நம்ம பார்த்தீங்கன்னா பறக்க போகிறோம். இது எப்படின்லாம் நம்ம பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு முன்னாடி நம்ம கீழே கமெண்ட் பண்ணிடுங்க. என் கூட ஜாயின் பண்ணி விளாட்ணுன்னு நினச்சிங்கன்னா. இதுக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பிடிக்கிறது உங்களுக்கு கஷ்டம்தான். ஏன்னா மேப்பில் போய் 4 கார்னர் அன்லாக் பண்ணோம். அந்த கார்னரில் அன்லாக் பண்ணால் அங்கே இருக்கும் கைஸ் பேரட். அங்கே பார்த்தீங்கன்னா பேரட் இருக்கும். ஓகேங்களா கைஸ், ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த இதுக்குள்ளே ஐட்டம்ஸ் போய்க்கணும். ஐட்டம்ஸ் போயிட்டு சில்லி இது மேக் பண்ணிக்கோங்க. இந்த வீட்டு கோதுமை மேக் பண்ணிக்கிட்டு குக்கிங் பாட் வந்துடுங்க. குக்கிங் பாட்டில் போயிட்டு இந்த இது இருக்குது பார்த்தீங்களா, கிராப் ஃபிஷ். அது நீங்கள் சும்மா இது தண்ணியில் போட்டு பிடிக்கும்போதே கிடைக்கும். அந்த கிராப் ஃபிஷ் போட்டு இந்த இங்கே இருக்கு பாருங்கள். இதை போட்டு நம்ம பார்த்திங்கன்னா சமைச்சோம்னா இதை வச்சு தாங்க சாப்பிட்லான்னு ஒன்று பிடிக்கணும். இது பார்த்திங்கன்னா நீங்கள் மண்புழு போட்டு பிடிக்கும்போது கிடைக்கும். 100 பைட் என்னமோ இருந்தால் தான் இது ஆவலான்னு பார்த்திங்கன்னா 20 கிடைக்கும். 200 பைட் இருந்துச்சுன்னா 40 கிடைக்கும். நம்மளுக்கு பார்த்திங்கன்னா 40 தேவை. இந்த சில்வர் மவுண்டன் கிட்டே வந்திங்கன்னா இங்கே ஒரு ரிவர் இருக்கும். இந்த ரிவரில் பார்த்திங்கன்னா ஆவலான் கிடைக்கும் கைஸ். பாருங்கள், இந்த ஆவலான் ஃபுட்டு ஆவலான் இதுதான் கைஸ் கிடைக்கும். போட்டலாம். ஓகே, ஆவலானுக்கு வெயிட் பண்ணணும். ஸோ பார்த்திங்கன்னா ஆவலான் இதுதான் கைஸ் ஆவலான். இதை மட்டும் உங்களுக்கு ஒரு 43 வேணும் கைஸ். ஆமாம் கைஸ், 43 வேணும் கைஸ். ஏன்னா அப்போ தான் 10 பத்தாமல் என்றைக்கும் எடுத்துகிட்டு பார்க்காதீங்க. அடுத்து பார்த்திங்கன்னா சில்லி. மெயினான விஷயம் இதுதான். இது பார்த்திங்கன்னா கம்மியாக தான் கிடைக்கும். நான் சொல்கிற இடத்துக்கு வந்தீங்கன்னா சில்லி கிடைக்கும். அதை எடுத்துகிட்டு போய் நீங்கள் வீட்டில் விவசாயிக்கு போட்டிங்கன்னா உங்களுக்கு விதை கிடைக்கும். அதை வச்சு விவசாயம் பண்ணிங்கன்னா நிறைய கிடைக்கும் கைஸ். சில்லி 16, 20 அந்த மாதிரி. இங்கே எடுத்திங்கன்னா 2 அந்த மாதிரி தாங்க கைஸ் கிடைக்கும். பார்த்துக்கோங்க, இந்த லொக்கேஷனில் இருக்கும். அப்புறம் மேப் இந்த இடத்துலையே அந்த 3வது இடத்துல சில்லி கிடைக்கும் கைஸ். நான் ஆல்ரெடி எடுத்துட்டேன், அதனால தான் கம்மியாக இருக்குது. இந்த 3வது இடத்துல இருக்குது பார்த்தீங்களா, அங்கேயும் கிடைக்கும் கைஸ். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம வீட்டுக்கு போயிடலாம் கைஸ். வீட்டுக்கு போய் தான் இப்போ சமைச்சிட்டு நம்ம பேரட்டை டேம் பண்ண போகிறோம். ஓகே கைஸ், 4, 3, 2, 1 கைஸ். இந்த கேம் நம்ம கூட ஜாயின் பண்ணி விளாட்ணுன்னு நினச்சிங்கன்னா பாருங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஜாயின் பண்ணி விளாட்ணுன்னு நினச்சா பார்த்திங்கன்னா 3வது பார்த்திங்கன்னா வீட்டு கைஸ். சொல்லவே மறந்துட்டு வீட்டு இருக்கணும். வீட்டு இங்கே எங்கள் வீட்டு பக்கத்தில் கோல்டன் வேலி பக்கத்தில் இந்த இடத்துல இருக்கும். பார்த்திங்கன்னா நிறையா இருக்கும் கைஸ். நம்மளுக்கும் நிறைய தேவைப்படும். ஏன்னா அந்த பைட் செய்கிறக்கே நிறையா யூஸ் ஆயிரும். இதுவும் செய்கிறதுக்கும் நிறைய யூஸ் ஆகும் கைஸ். இதனால் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா அதை மூட்டை கட்டணும் கைஸ். சில்லியும் அதையும் மூட்டை கட்டினா தான் நம்மளுக்கு பண்ண முடியும். சில்லி முதல்ல வீட்டு மூட்டை கட்டிக்கிட்டு அப்புறம் சில்லி மூட்டை கட்டணும் கைஸ். இந்த சில்லி இங்கே இருக்கு பாருங்கள், இந்த சில்லி ஃபீட். அது மூட்டை கட்டணும். மூட்டை கட்டிட்டு நம்ம குக்கிங் பாட்டில் போய் போட்டிங்கன்னா, நான் ஆல்ரெடி பண்ணியிருப்பேன், அதனால் உங்களுக்கு ஒரு தடவை காமிக்கிறேன். குக்கிங்கில் போயிட்டு பேரட் ஃபுட் ஆவலான் மிளகா இது வீட் அது மட்டும்னா உங்களுக்கு பேரட் ஃபுட் அன்லாக் ஆகிவிடும். ஓகேங்களா கைஸ். இந்த மேப்பில் பார்த்திங்கன்னா 2 கார்னர் இருக்குது பார்த்திங்களா, இந்த கார்னருக்கு போய்க்கோங்க. ஒரு தடவை நீங்கள் சாகிற மாதிரி தான் இருக்கும். செத்து திரும்ப அந்த இடத்துல ஸ்பான் ஆகினீங்கன்னா உங்களுக்கு பேரட் இருக்குங்க. பார்த்திங்கன்னா நான் 9th இதில் இருக்கேன். அது மாதிரி 9th ஆர்ச்சில் இருக்கேன். நான் செத்து 5th ஆர்ச்சுக்கு என்னமோ போனேன்னு நினைக்கிறேன். அந்த ஆர்ச்சில் பார்த்திங்கன்னா எனக்கு பேரட் கிடச்சிது. நான் சேடில் வேறு விட்டுட்டு வந்துட்டேன், அதனால் பாதி வீடியோ கட் பண்ணிட்டேன் கைஸ். சேடில் வேறு திரும்ப போய் செஞ்சுட்டு வரக்கு லேட் ஆகிடுச்சு. பார்த்திங்கன்னா 5வது சர்வரில் இருக்கேன். இது போட்டு அடின்னு இப்போ பார்த்திங்கன்னா பேரட் இருந்துச்சாங்க 5வது சர்வரில். பிடிச்சி டமால் டிமில்னு கொடுத்திங்கன்னா போதும். அடுத்து பார்த்திங்கன்னா இது மண்டையை அடித்து சீக்கிரம் நின்றா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. அப்புறம் பார்த்திங்கன்னா கட்டை எடுத்து டமால் டிமில் கொடுக்க வேண்டியதான். அடி போட்டாச்சு ஒரு அடி. ஸ்டார்ச் கம்மியாக தான் கைஸ் இந்த வீடியோவில் கிடச்சிருக்கும் எனக்கு. பார்த்திங்கன்னா 43 ஃபுட் எடுத்துகிட்டு வந்திருக்கேங்க. நிறைய எடுத்துக்கோங்க. இதுக்கும் 43 தான் நான் எடுத்துகிட்டு வருவேன் எப்போயுமே. ஏன்னா அது 40க்குள்ளே தான் எடுக்கும். சேடில் தான் நான் விட்டுட்டு வந்துட்டு அப்புறம் திரும்ப தான் போய் பக்கத்தில் இருக்க ஐலாண்டில் போய் செஞ்சுட்டு வந்தேன். அதனால தான் பாதி வீடியோ கட் பண்ணியிருக்கேன் கைஸ். இப்போ பார்த்திங்கன்னா ஃபீடு எடுத்துகிட்டே தான் இருக்குது. என்னடா இது சாப்பிடவே மாட்டேங்குது, சீக்கிரம் சாப்பிட்டு தொலை. ஓகே கைஸ், மிச்சம் 4 எத்தனை ஃபுட்டு 3 ஃபுட்டு மிச்சமாக இருக்குது கைஸ். 43 அது எப்போவுமே 40 தான் கைஸ் எடுக்குது. நம்ம பெட்ஸில் போய் பார்த்திங்கன்னா நம்ம பிடிச்சது எங்கே இருக்குது, பக்கத்தில் இருக்குது பார்த்திங்களா. என்னோடய பேரட் இது கம்மி தான் கைஸ் ஸ்ட்ராச்சு. பார்த்திங்களா ஸ்பீடு பார்த்திங்கன்னா இவ்வளோ தான். ஆனால் என் பேரட்டுக்கு ஜாஸ்தி. ஓகேங்களா கைஸ்.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கூட விளாட்ணுன்னு நினைக்கிறவங்களாம் கமெண்ட்டில் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சா லைக் பண்ணிடுங்க, ஷேர் பண்ணிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. தமிழில் யூட்டோபியா அர்ஜுன் போட்டிருக்கோம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க கைஸ். ஓகே, பாய் கைஸ்.